தென்னெல்லை மண்ணினுள் ஆழி போற்றி இன்றன காரமுது ஆனாய் போற்றி. ஸ்தபதியாரே, திரையை விளக்குங்கள். ஆடல் வல்லானின் அழகு திருமேனியை கண்குளிர காண்போம். அரகர சிவசிவ மகாதேவா, சங்கர மகாதேவா, அரகர சிவசிவ மகாதேவா, சங்கர மகாதேவா, அரகர சிவசிவ மகாதேவா, சங்கர மகாதேவா. ஏக்கம் தீர்க்கும் தூக்கிய பாதம், உலகலாமாளும் ஊன்றிய பாதம், எங்கும் சுடரும் ஏந்திய நெருப்பு, தமிழாய் ஒலிக்கும் தாங்கிய உடுக்கை, குவித்த புருவம் கொவ்வை செவ்வாய், திருவருட்டென்றலாய் வீசும் கரங்கள், விண்ணையும் மண்ணையும் அளக்கும் பனிச்சடை, இதுபோல் ஒரு திருமேனி உலகெங்கும் இல்லை, இல்லவே இல்லை. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும், பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெண்ணீரும், இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மணித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. அற்புதம், அற்புதம். பாதம், புருவம், கண்டம், கரங்கள். ஸ்தபதியாரே, அது என்ன ஈசனின் அழகு திருமேனியில் திருஷ்டி பொட்டு போல ஒரு மறு? அது எங்கிருந்து வந்தது? எப்படி வந்தது? தங்கள் கலையின் குறையோ, எங்கள் மனதின் குறையோ? தயவு செய்து அதை நீக்கி விடுங்கள் ஸ்தபதியாரே, நீக்கி விடுங்கள். மன்னர் பெருமானே, என்னை மன்னித்து விடுங்கள். தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். இந்த குறையை போக்கும் அளவிற்கு எனக்கு அறிவும் இல்லை, ஆற்றலும் இல்லை, திறனும் இல்லை, திடமும் இல்லை. இது ஐம்பொன் குழம்பில் வார்த்த திருமேனியும் அல்ல. இப்படி ஒரு திருமேனியை வார்க்கவும் முடியாது. புத்த பெருமானே நேரில் வந்து சிலையான திருமேனி, கண்டத்தில் இருக்கும் நஞ்சை எப்படி அகற்ற முடியாதோ அதுபோலத்தான் இந்த மறுவையும் அகற்ற முடியாது. தயவு செய்து இதை அகற்ற சொல்லாதீர்கள் மன்னா, அகற்ற சொல்லாதீர்கள். என்ன சொல்கிறீர் ஸ்தபதியாரே? பூத்தன் திருமேனி குறையோடு இருப்பதா? அதை நான் அனுமதிப்பதா? சோழர் பரம்பரைக்கே அது அவமானம் இல்லையா? சிவனருளால் சிறந்த குலம் நம் குலம். சிவத்திற்கு ஒரு கேடென்றால் என் ரத்தம் கொதிக்காதா? பூத்தன் திருமேனி குறையோடு சோழ நாட்டிலா? இதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். மன்னா, நான் நடந்ததை கூறுகிறேன். ஒரு வயதான முதியவர் சிற்பக்கூடம் வந்தார். நான் காய்ச்சிய பஞ்சலோக குழம்பை குடித்தார். அக்கணமே அவர் உறைந்து திருமேனியானார். அவருடைய திருமேனியை திருத்தும் அளவுக்கு நமக்கு அறிவும் இல்லை, அதிகாரமும் இல்லை. ஸ்தபதியாரே, எம்பெருமான் திருமேனியை திருத்தும் அளவுக்கு நமக்கு அறிவும் அதிகாரமும் இல்லை என்றாலும், சோழ நாட்டில் எம்பெருமான் திருமேனி குறையோடு இருக்கக்கூடாது என்று நினைக்கும் அளவிற்கு என் நெஞ்சில் நீதி இருக்கிறது. எங்கே அந்த உளியை கொடு, நானே திருத்துகிறேன். முடியாது மன்னா, முடியாது. கொடுடா அந்த உளியை. முடியாது மன்னா, முடியாது. வேண்டுமானால் என் தலையை வேண்டுமானால் வெட்டி கொல்லுங்கள். என் கோபத்திற்கு ஆளாகாதே. முடியாது மன்னா, முடியாது. கொடுக்கவே முடியாது. வீரர்களே, தபதியின் கையில் இருந்து அந்த உளியை பறித்து என்னிடம் கொடுங்கள். தரமாட்டேன், தரமாட்டேன், தரமாட்டேன். மகாராஜா, மாதேவி, நீ கொஞ்சம் அமைதியாக இரு. நமச்சிவாய, நமச்சிவாய, நமச்சிவாய்.
அழைத்து விட்டீர்கள். எம்பெருமான் குருதிப்பட்ட இடமெல்லாம் தங்கள் மேனியில் வெண்குஷ்டம் வந்திருக்கிறது. அப்படியா? வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை சொன்னேனே. தவறு இழைத்தேன் இறைவா, தவறு இழைத்தேன். என்னை மன்னித்து விடுங்கள். என்னுடைய குற்றம் தீர ஒரு வழி சொல்லுங்கள். தங்களுக்கே பரம்பரை பரம்பரையாக தொண்டு செய்த சோழர் பரம்பரைக்கு யான் பெரும் கேடு இழைத்தேன். குடிக்கு வந்த களங்கத்தை தாங்களே போக்க வேண்டும். தவறினால் இங்கேயே என் தலையை துண்டித்து உயிர் துறப்பேன். வேண்டாம் மகாராஜா, வேண்டாம் வேண்டாம். கண்டராதித்த சோழனே, கவலை புள்ளிருக்கு வேலூர் வா. அங்குள்ள குளத்திலே நீராடி வைத்தியநாத சுவாமியை வேண்டு, உன் பிணி தீரும். மகிழ்ச்சி பெருமானே, மகிழ்ச்சி. அப்படியே செய்கிறேன். இனி எனக்கு இந்த ஆட்சி வேண்டாம். யான் உனக்கே மீளா அடிமையாகி தொண்டு செய்கிறேன். அமைச்சரே, மன்னர் பெருமானே, என்னுடைய தம்பி அருஞ்சயனுக்கு ஓலை அனுப்புங்கள். அவனை வரச் சொல்லி அவனையே இந்த நாட்டை ஆள முடிசூட்ட ஏற்பாடு செய்யுங்கள். செம்பியன் மாதேவி, நீயும் பட்டத்தை துறந்து சிவதொண்டில் ஈடுபடு. அது எப்பவுமே எனக்கு பிடித்தமான ஒன்றுதான் மகாராஜா. செம்பியன் மாதேவி மதுராந்தகனையும் சிவதொண்டில் ஈடுபடுமாறே வளர்த்துவார். அவனுக்கும் அரச பதவி வேண்டாம். அப்படியே ஆகட்டும் மகாராஜா. அமைச்சரே, நீங்கள் அனைவரும் ஆணி திருமஞ்சனம் அபிஷேகத்தை முடித்து அரண்மனைக்கு திரும்புங்கள். யான் புனித யாத்திரையை தொடங்குகிறேன். எல்லாம் அவன் செயல். இப்போது நான் மனிதனை மனிதனாலும் மன்னன் அல்ல, அகில உலகங்களையும் ஆளும் ஈசனின் அடியார், சிவனடியார். மகாதேவா, மகாதேவா. நமச்சிவாய, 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 நமச்சிவாய.